Hi Appa John's family, welcome back to the channel. So இன்னைக்கு பாத்தீங்கன்னா இந்த வுட் வச்சுக்கின்னு எப்படி ஒரு பியூட்டிஃபுல் நெஸ்டா மாத்தலாம் பார்த்தலாம் வாங்க. ஸோ இந்த பெயிண்ட் அடிச்சிடலாம். ஸோ பெயிண்ட் அடி காட்டுறேன். கைஸ் ஒரு சைடு பெயிண்ட் அடிச்சிக்கலாம். ஸோ இன்னொரு சைடு வந்து காய வச்சு தான் அடிக்க முடியும். ஸோ இதை எல்லாத்தையும் பெயிண்ட் அடிச்சுட்டு அப்புறமா காய வச்சுட்டு இன்னொரு சைடு அடிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சைடு ஆயிடுச்சு. ஸோ இப்போ ஒரு சைடு நம்ம பெயிண்ட் அடிச்சு வச்சுருக்கோம். ட்ரை ஆகிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆச்சு? ஸோ ½ அன் ஹவர். ஒரு சைடு ட்ரை ஆகிறதுக்கு ½ அன் ஹவர் ஆச்சு. ஸோ இப்போ இன்னொரு சைடு பெயிண்ட் அடிச்சுக்கலாம். அவங்க அதை ஒரு சைடு எப்படி ட்ரை ஆகுது இப்போ காட்டுறாங்க. பார்த்துட்டிங்கன்னா க்ளீனாக ட்ரை ஆகிடுச்சு. ஸோ இப்போ இன்னொரு சைடோ பேக் சைடோ அதுக்கு பெயிண்ட் அடிச்சிடலாம். ஸோ பேசிக் பார்த்தீங்கன்னா இது காஞ்சிச்சு, பெயிண்ட் ஆச்சு. ஸோ நெக்ஸ்ட் தான் போய் ஜாயின் பண்ணதுக்கு முன்னாடி சென்ட்ரல் பீஸ் பார்த்தீங்கன்னா இந்த ஜாயினிங் பின். ஸோ இது பேர் வந்து ஜாயினிங் பின்னு. ஸோ இது நம்மளுக்கு வச்சிடும். கைஸ் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ ரெண்டு கூட ஜாயின் பண்ணி நான் கிட்டத்தட்ட 4 பின் யூஸ் பண்ணிக்கிறேன், அவ்வளோதான். ஸோ ரொம்ப க்ரிப்பாகவே இருக்குது, நல்லா ஸ்ட்ராங்காகவே இருக்குது. ஸோ நீங்களே பாருங்கள், இதோ ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்குது. இப்போ நெக்ஸ்ட்டோ ஜாயின் பண்ணிடலாம். நெக்ஸ்ட் நேல்ஸ் யூஸ் பண்ணலாம். பியூட்டிஃபுல் கைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 5 கட்டை வச்சுட்டு ஒரு பியூட்டிஃபுல்லாக இப்போயே ஒரு செட்டப் பண்ணிட்டுருக்குறோம். ஸோ பார்த்தீங்கன்னா வெறும் ஆணியும் அந்த ஜாயினிங் பின்னு சொல்கிறது அதுலேயே முடிச்சுக்கிறோம். ஸோ இப்போ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அந்த அப்பர் லேயர் பண்ணிக்கலாம் இப்போ நெக்ஸ்ட்டு. ஸோ வாங்க இப்போ நெக்ஸ்ட் பார்த்துக்கலாம். ஸோ பார்த்தீங்கன்னா 4 பாக்ஸ் இது நார்மல் ஸ்கொயர் மாதிரி பண்ணிட்டுருக்குறோம். ஸோ இங்கே ஒரு ப்ளைவுட் வச்சுட்டு இங்கே நெயில் பண்ணலாம். இதுக்கு ஒன்றும் இல்லை, ஒரு ஆணியை ஸ்ட்ரெயிட்டாக வச்சு அச்சாலே போதும், ரொம்பவே ஸ்ட்ராங்காக பிடிச்சிக்குது. ஸோ பார்த்தீங்கன்னா இதுதான் அச்சாச்சு. ஸோ இது எப்படி அச்சுக்கிறோம் பார்த்தீங்கன்னா கிட்ட ஆகும். ஸோ இதில் அந்த ஜாயிண்ட் பின், ஸோ அந்த ஜாயிண்ட் பின்னில் வச்சுக்கிறோம். ஸோ 2 ஜாயிண்ட் பின் உங்களுக்கு தெரியும். ஸோ பார்த்தீங்கன்னா எல்லாம் ரெடி ஆகிருக்குது. ரெடி ஆகிடுச்சு. ஸோ இப்போ நெக்ஸ்ட் நான் பண்ணேன் நெக்ஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் டே. ஸோ என்ன பார்த்தீங்கன்னா நேற்று வந்து பயங்கர மழை. ஸோ அதனால பண்ண வேண்டிய இப்பயும் நல்ல கிலோக்குது காற்று நிறைய இருக்குது பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இது இவ்வளோ முடிச்சுக்கிறோம் நேற்று பார்த்துக்கிங்க. ஸோ இன்றைக்கி வந்து பார்டருக்கு ஒயிட் பெயிண்ட் வச்சுக்கலாம். ஸோ இந்த பெயிண்ட் நம்மள்ட்ட ஆல்ரெடி இருந்துச்சு. ஸோ அந்த பெயிண்ட்டை யூஸ் பண்ணி இதுக்கு பார்டருக்கு ஒரு நல்ல ஃபினிஷிங் டச் கொடுத்துடலாம். ஸோ இப்போ இது பெயிண்ட் வச்சுக்கலாம். பார்த்தீங்கன்னா நல்லா ஆச்சு. ஸோ அந்த ஒயிட் பெயிண்ட் அடிச்ச உடனே பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் டிஃப்ரெண்ட் லுக் வந்துச்சு இதுக்கு. ஸோ இதுக்கு வந்து இப்போ நெக்ஸ்ட் என்ன பண்ணேன், நம்மளுக்கு வார்னிஷ் தேவை. நீங்கள் ஆல்ரெடி பழைய வீடியோவில் பார்த்துக்குவீங்க. ஸோ அதே தான் யூஸ் பண்ணிக்கிறேன். ஸோ இதான் வார்னிஷு. ஓகே, பார்த்தீங்கன்னாலே தெரியும் உங்களுக்கு டிஃப்ரென்ஸ். இதுக்கும் டிஃப்ரென்ஸ் நல்லா தெரியும் எனக்கு. இது பார்த்தீங்கன்னா எனக்கு லாஸ்ட் லுக் வருது. ஸோ அதுதான் நமக்கு தேவை. ஃபுல்லாக அடிச்சிடலாம்.
வாவ் கைஸ் நிஜமாலே வேறு லெவலில் இருக்குது. ஸோ அந்த வார்னிஷ் அடிச்சிட்ட பிறகு பார்த்தீங்கன்னா டெக்ஸ்சரே மாறிச்சு, ரொம்ப க்ளாஸியாக ஷைனிங்காக வந்துச்சு. ஸோ இப்போ நெக்ஸ்ட் இதுக்கு பார்த்தீங்கன்னா த மெயின் ஹைலைட்டு. ஸோ எஸ் த நெக்ஸ்ட் மெயின் ஹைலைட் என்னான்னு பார்த்துக்கோங்க நீங்களே. இதுதான் நெக்ஸ்ட் நம்ம பண்ண போகிற ப்ரொசீஜர். ஸோ என்கிட்ட பெபிள்ஸ் இருக்குது. ஸோ அந்த கல்லுங்க, ஸோ இந்த கல்லுங்க வந்து மெட்டல் பேஸ்ட். ஸோ மெட்டல் பேஸ்ட் காட்டுறேன். ஸோ இதுதான் மெட்டல் பேஸ்ட். ஸோ இந்த மெட்டல் பேஸ்ட்டை யூஸ் பண்ணி நம்ம என்ன பண்ண போகிறோம்னா அந்த கல்லுங்களை வந்து அந்த குண்டு மேலே ஒட்ட வைக்க போகிறோம். ஓகே, ரொம்பவே சிம்பிள். பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லை. ஸோ அந்த மெட்டல் பேஸ்ட்டை வந்து உட்டு மேலே நல்லா அப்ளை பண்ணிட்டு ஒன்றுனா ஒட்ட வச்சு வந்தீங்கனாலே போதும். ஸோ பார்த்தீங்கன்னா பியூட்டிஃபுல், நம்ம எல்லாத்தையும் ஒட்ட வச்சாச்சு. ஸோ ஒரு சைட் கம்ப்ளீட் பண்ணாச்சு. ஸோ நெக்ஸ்ட் இதுக்கு பார்த்தீங்கன்னா டோர். எஸ், ஸோ நம்மள்ட்ட பார்த்தீங்கன்னா டோர் ஷேப் அந்த வுட் ஷேப்பில் கட் பண்ணி வச்சுக்கிறேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா கார்ட்போர்ட் ஷீட் மாதிரி தான். ஸோ டோரும் அந்த பேக் சைட் கவர் பண்ணதுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா சின்ன சைஸ் ஆணி. ஸோ சின்ன சைஸ் ஆணியில் வச்சு நல்லா ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம், ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்கும். இப்போ அந்த டோர் ஃபிட் பண்ணிக்கோ. ஸோ அந்த டோர் மேலே கூட மெட்டல் பேஸ்ட் இப்படி தான் அப்ளை பண்ணிட்டு நீங்கள் கல்லை திருப்பி ஒன்றுனா ஓட்ட வச்சுக்கலாம். பார்த்தீங்கனாலே ரொம்ப சிம்பிள் ப்ரொசீஜர் தான். ஸோ ஒன்றுனா அது ஒட்ட வைக்கணும், அவ்வளோ தான். கொஞ்சம் டைம் கன்சியூமிங். ஸோ எஸ், ஆனால் ஈஸியாக நல்லாவே பண்ணிடலாம் ஃபுல்லாகவே. அண்ட் பார்த்தீங்கன்னா மெட்டல் பேஸ்ட் இல்லை நல்லா அப்ளை பண்ணுங்கள். கொஞ்சம் ஜாஸ்தியாக அப்ளை பண்ணால் தான் உங்களுக்கு க்ளீனாக ஒட்டும். அது தின்னாக அப்ளை பண்ணிங்கன்னா அது வந்து வந்துடும். ஸோ கம்ப்ளீட்டாக முடிச்சிடலாம் இப்போது. இந்த சைட் பார்த்தீங்கன்னா ஒயிட் ஸ்டோன்ஸாகவே வச்சுக்கிறோம். அண்ட் இப்போது பார்த்தீங்கன்னா பில்லு இருக்குது. ஸோ இந்த பில்லை வந்து கரெக்டாக கட் பண்ணிட்டு ஷேப்லாம் அங்கே ஒரு கேப் இருக்குது. ஸோ அந்த கேப்பில் வச்சா இன்னும் ஹைலைட்டாக தெரியும். ஸோ அந்த கேப்பை பார்த்துக்கோங்க. ஸோ இதுதான் கேப் அது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அது பண்ணியாச்சு. ஸோ இப்போ பார்க்கறதுக்கு ரெடி ஆகிறீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இதை வந்து வச்சு நம்ம இதை ஒரு டிசைன் பண்ணலாம். ஃபுல் காட்டாதீங்க. அடைக்கிட்டான். ஸோ நம்ம இது ஹேண்ட்மேட். ஸோ இதை வந்து இதில் வச்சிடலாம். So yes, இப்போ go behind. பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்கிற வீடுக்கே ஒரு லுக் வந்துச்சு. ஸ்ரேஸ் வாங்க உட்காந்துக்கின்னு பேசலாம். உங்களுக்கு எல்லாருக்கும் வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருச்சுன்னா மறக்காம லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் வேணால் கமெண்ட் பண்ணுங்கள். வில் பி பேக் வித் மோர் வீடியோஸ்.